ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி ஒரு சின்ன அப்டேஷன் தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட 2 சேனல்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த 2 சேனலோட நேம் வந்து நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதுதான் இந்த வீடியோவில் நான் இப்போ சொல்கிறேன். ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ்க்கு 2 சேனல் ரன் பண்ணுறது. தெரியாதவங்க இது மூலமாக தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு சேனல் சாய்ராம் கிரியேஷன் 11:11 சொல்லிட்டு ஒரு சேனல். அந்த சேனலில் ஃபுல் அண்ட் ஃபுல் லேர்னிங் சம்மந்தமாகவும், குக்கிங், அப்புறம் டுட்டோரியல், இது மாதிரி ஃபுல்லாக வந்து லேர்னிங் கூடிய மாதிரி தான் வீடியோஸ் நிறைய அதில் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த சேனலோட நேம் வந்து அகிலா கிரியேஷன் சொல்லிவிட்டு நான் இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா, ஆன்மீக சம்மந்தமாக ஒரு சேனல் ரன் பண்ணுறேன், ஸ்ரீ சாய் ஆன்மீகம்னு சொல்லிவிட்டு. அந்த சேனலோட நேம் பார்த்திங்கன்னா இப்போ ஸ்பிரிச்சுவல் டிவைன் சொல்லிவிட்டு சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்மீக ரீதியான வீடியோஸ் எல்லாமே நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும். இதுக்கப்புறம் பார்க்க போகிறவங்க, பார்த்துட்ருக்கவங்க, இப்போது இதுதான் என்னோடய சேனலோட நேம் ஃபைனலாக. ஸோ இதை வந்து சொல்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ இப்போ போட்டிருக்கேன். இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் நீங்கள் இதை மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், அதுக்காகவும் உங்களுக்கு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த அப்டேஷன் சொல்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்துட்டு இப்போது எடுத்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் எல்லாருக்கும் வந்து சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். எல்லோரும் என்னை இதை மாதிரி சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. தேங்க்யூ, பாய்.